ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தெரஸ் கிச்சன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா காஃப் அண்ட் கோல்டு வந்துச்சுன்னா நம்ம எப்படி வீட்டிலே ஹோம் ரெமெடி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஆக்சுவலாக என்னென்னா நான் ஒரு கஷாயம் பண்ண போகிறேன். நீங்கள் புதுசாக இதாக ஃபஸ்ட் டைம் என்னுடைய சேனலில் பார்க்குறதா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். செய்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன இன்க்ரீடியன்ட் இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட் என்னென்னா, ஒரு கை ஓமக்கற்புளி இலை, ஒரு 2-3 தூதுவளை இலை இருந்தால் போதும். கூட கொஞ்சம் மிளகு ஜீரகம் இதெல்லாம் தான் தேவை. மல்லி, இதை வச்சு நம்ம சிம்பிளாக ஒரு கஷாயம் பண்ண போகிறோம். இந்த ஓமக்கற்புளி இலை எல்லார் வீட்லேயும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பிளான்ட்டு. இது நல்ல இந்த வீசிங் காஃபு இந்த மாதிரிப்பட்ட காஃபெல்லாம் அது கரைச்சிரும். முதலாவதாக நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு வானல் வச்சு வெறுமனையாக 1 ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக ஜீரகம் போட்டு, கொஞ்சம் 1 ஸ்பூன் மல்லியும் போட்டு, முழு மல்லி அதாவது தனியா, அது 1 ஸ்பூன் போட்டு, எந்த எண்ணெயெல்லாம் எதுவும் ஊற்றாமல் சும்மா அந்த மல்லி வாசனை வர வரைக்கும் நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிடணும். இந்த ட்ரை ரோஸ்ட் பண்ண உடனே அது கொஞ்சம் வாசனை வரும். அதை ரொம்பவும் நம்ம ரொம்ப ப்ரௌன் ஆயிரும். அந்தளவுக்கு பண்ணாமல் லைட்டாக அது வாசனை வரும்போது இந்த ஓமக்கற்புளி இலையையும் தூதுவளை இலை கொஞ்சம் ஏற்கனவே நான் கொஞ்சம் முள்ளெல்லாம் நான் சிசர் வச்சு கட் பண்ணிட்டேன். ஒரு தூதுவளை இலை ரொம்ப சேர்க்க வேண்டாம், அது ரொம்ப சேர்த்தா ஹீட் ஆயிரும். ஒரு 2 இலை சேர்த்தாலே போதும். ஒரு ஃபேமிலிக்கு ஒரு 4 மெம்பர்ஸ்க்கு நம்ம அவ்வளோ சேர்த்தா போதும். சேர்த்துட்டு ஒரு 2 டம்ளர் நல்லா தண்ணி நம்ம நல்லா ஊற்றிடணும். ஒரு 2 டம்ளர் ஊற்றிட்டு, ஆக்சுவலாக இது ஒரு 4 மெம்பர்ஸ்க்கு இது ஒரு ஃபேமிலிக்கு இது நான் செய்கிறேன் அளவு. நல்லா தண்ணி நல்லா இதானோடனே அது கொஞ்சம் நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேம் வச்சு பார்த்துக்கும்போது நல்லா அது கொஞ்சம் பாயில் ஆகும். அந்த டைமில் நல்லா லிட்டு வச்சு நல்லா நம்ம ஒரு லிட்டு வச்சு மூடிடணும். மூடிட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா, ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்குள்ளார அந்த தண்ணிலாம் கலர் சேஞ்ச் ஆயிரும். அப்படியே கொஞ்சம் சுண்டை வற்ற ஆரம்பிச்சிருக்கும். அது கொஞ்சம் 2 டம்ளர் தண்ணி 1.5 டம்ளர் வர டைமில் பனங்கல்கண்டு போட்டு, அது கொஞ்சம் ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிட்டோன்னா, ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு நல்லா அதை ஸ்ட்ரெயின் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோன்னா, அந்த கஷாயத்தில் உள்ள அந்த லீஃபில் உள்ள எல்லா எக்ஸ்ட்ராக்டும் அதில் இறங்கியிருக்கும். இந்த கஷாயம் 5 வயசு குழந்தைங்கலேருந்து எல்லோரும் தாராளமாக எடுத்துக்கலாம். இது எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இது நம்ம இந்த மாதிரி மழை காலத்தில் எப்போனாலுமே நம்மளுக்கு தொண்டை கரகரக்கும் போது எல்லா நேரமும் அது மல்லிலாம் இருக்கிறதுனால நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழந்தைங்களும் குடிப்பாங்க. இது எப்படின்னா, பெரியவங்களுக்கு இந்த அளவுக்கு தாராளமாக இந்த 1 டம்ளர் குடிக்கலாம். 5 வயசு குழந்தைங்களா இருந்தால் அதில் ஒரு 10 ml கொடுத்தா போதும். 5 வயசுக்கு மேலே இது ஒரு பெரியவங்க குடிக்கிறதுக்குள்ளது. பெரியவங்களாக இருந்தால் தாராளமாக இவ்வளோ ml எடுத்துக்கலாம். 5 வயசு குழந்தைங்களா இருந்தால் இதில் ஒரு 10 ml கொடுத்தா போதும். அதே இது கொஞ்சம் 5 வயசுக்கு மேலே ஒரு 7-8 வயசு இருக்கிறவங்களுக்கு ஒரு 1/4 டம்ளர் கொடுக்கலாம். இதில் பனங்கல்கண்டு இதெல்லாம் சாய்த்ததுனால இது நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், பிள்ளைங்க சுவைச்சு சாப்பிடுவாங்க. இது பிஃபோர் ஃபுட்டு நம்ம எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாலும் ஆஃப்டர் ஃபுட் எடுத்தாலும் இது எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. ஆனால் பிஃபோர் ஃபுட் தமிழ் மருந்து இது எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இது பிஃபோர் ஃபுட் எடுத்துகிட்டு ஒரு 1/2 hour கழித்து நம்ம சாப்பிட்டோன்னா, சளி மாதிரி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் காலையிலையும் ஈவினிங்கும் 2 டைம்ஸ் எடுத்தோன்னா அந்த சளி நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக சரியாயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.